Aaranya collections. எங்க சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க டெய்லி போற saree collections வீடியோல நீங்க பார்க்க முடியும். இன்னைக்கு பார்க்க போறது வந்து mixed saree collections. raw silk, kora muslin, பட்டு saree எல்லா இது வரும். First saree பார்க்க வரது இது ஒரு silk saree, soft silk saree. Saree color வந்து ஒரு மாதிரி brown color மாதிரி வரும். Saree border ரெண்டு சைடும் இந்த மாதிரி வரும். Saree full இப்படி embroidery work வரும். Stone workum வரும். Saree full இப்படி embroidery work வரும். Saree ஓட பல்லு டிசைன் இது. இந்த saree ஓட பல்லு டிசைன் இந்த மாதிரி வரும். இந்த saree ஓட பல்லு டிசைன். saree ஓட blouse color maroon கலர்ல வரும். saree ஓட blouse color maroon கலர்ல இப்படி சின்ன புட்டா போட்ட மாதிரி வரும். கைக்கு ரெண்டு சைடும் blouse ரெண்டு சைடும் border வரும். saree material ரொம்ப நல்லா இருக்கும், சாஃப்ட்டா இருக்கும். இப்படி embroidery design பல்லு டிசைன் embroidery design வரும். saree full இந்த மாதிரி புட்டாஸ் வரும். இந்த saree ஓட ரேட் 750, free shipping inside தமிழ்நாடு, other state க்கு எக்ஸ்ட்ரா வரும். நெக்ஸ்ட் பார்க்க போறது இது ஃபேன்சி பட்டு இந்த மாதிரி டிசைன்ல வரும். saree full நேவி ப்ளூ கலர்ல இப்படி சில்வர் ஜரியில மயில் போட்ட மாதிரி டிசைன் வரும். மயிலும் புட்டா டிசைன் வந்த மாதிரி வரும். saree full இந்த டிசைன் saree full-ஆவே இந்த டிசைன் வரும். saree ஓட பல்லு இந்த மாதிரி வரும். இந்த saree ஓட முந்தி பல்லு டிசைன் இது. saree ஓட blouse கலர் இப்படி green கலர்ல வரும். உள்ள வந்து செல்ஃப் டிசைன் வரும், சின்ன சின்ன flowers வரும். அதே பீகாக் டிசைன் flowers மாதிரி வரும். இந்த சாரியும் மெட்டீரியல்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். இதனோட ரேட் 690, ஃப்ரீ ஷிப்பிங் இன்சைட் தமிழ்நாடு, அதர் ஸ்டேட்டுக்கு எக்ஸ்ட்ரா வரும். ஃபேன்சி பட் சாஃப்ட் சில்க் டைப்லேயே மஸ்டர்டு கலர் ஒரு தேன் கலர் மாதிரி வரும். தேன் கலரில் உள்ள செக்குடு டிசைன் வந்த மாதிரி வரும். செல்ஃப் டிசைனாக செக்குடு வரும். ஓரத்தில் இந்த மாதிரி பார்டர் வரும். ஜரி வந்து இந்த மாதிரி ப்ளூ கலரில் பார்டர் வரும். saree ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைனில் வரும். ரெண்டு சைடுமே பார்டர் வரும். சாரியோட பல்லு டிசைன் இது. இந்த சாரியோட பல்லு டிசைன். சாரியோட ப்ளவுஸு இந்த சாரிக்கு ரன்னிங்கில் தான் வரும். இந்த சாரிக்கு ப்ளவுஸ் டிசைன் வந்து ரன்னிங்கில் தான் வரும். இதனோட ரேட்டும் 690, ஃப்ரீ ஷிப்பிங் இன்சைட் தமிழ்நாடு, அதர் ஸ்டேட்டுக்கு எக்ஸ்ட்ரா வரும். இந்த மெட்டீரியலும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ரா சில்க்கு, செமி ரா சில்க்கு. செமி ரா சில்கில் ப்ளூ கலர் நேவி ப்ளூ கலரில் பார்டர் இந்த மாதிரி வரும். கீழே இந்த மாதிரி பார்டர் வரும், மேலே இந்த மாதிரி பார்டர் வரும். saree ஃபுல்லாக இந்த மாதிரி வரும். சாரியோட பல்லு டிசைன் இது. இந்த சாரியோட பல்லு டிசைன். சாரியோட ப்ளவுஸ் கலர் இந்த மாதிரி வரும். தேன் கலர் மாதிரி வரும். ஓரத்தில் பார்டர் வரும். கீழே இந்த மாதிரி பார்டர் வரும். இதனோட ரேட்டும் 690, ஃப்ரீ ஷிப்பிங் இன்சைட் தமிழ்நாடு, அதர் ஸ்டேட்டுக்கு எக்ஸ்ட்ரா வரும். சேம் டிசைனே ப்ளூ கலர் மாதிரி ராமர் ப்ளூ கலர் மாதிரி வரும். ஓரத்தில் இந்த மாதிரி பார்டர் வந்து ப்ளூ கலர் பார்டர் வரும். சாரியோட பல்லு டிசைன் இது. இது சாரியோட பல்லு டிசைன். சாரியோட ப்ளவுஸ் கலர் ப்ளூ கலர் வரும். ப்ளூ கலரில் லைன்ஸ் வரும். ஒரு சைடு இந்த மாதிரி பார்டர் வரும், கீழே இந்த மாதிரி பார்டர் வரும், மேலே இந்த மாதிரி பார்டர் வரும். இதனோட ரேட்டும் 690. ஃபேன்சி காட்டன் மெட்டீரியல்லையே பிங்க் கலரில் இப்படி உள்ள இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும்.
ஓரத்தில் ரெண்டு சைடு இந்த மாதிரி ப்ளூ கலர் பார்டர் வரும். saree ஃபுல்லாகவே இந்த டிசைன் வரும். சாரியோட பல்லு டிசைன் இந்த மாதிரி வரும். இது சாரியோட பல்லு டிசைன். சாரியோட ப்ளவுஸ் கலர் இது சாரியோட ப்ளவுஸ் கலர் வந்து ப்ளூ கலரில் கைக்கு பார்டர் வரும். இதோட ரேட்டும் 690. ஃப்ரீ ஷிப்பிங் இன்சைட் தமிழ்நாடு. அதர் ஸ்டேட்டுக்கு எக்ஸ்ட்ரா வரும். நெக்ஸ்ட்டு செமி டசர் காட்டன் மெட்டீரியல்லையே பிங்க் கலர் ஒரு மாதிரி வைலட் பிங்க் மாதிரி வரும். உள்ள டிசைன்ஸ் இந்த மாதிரி வரும். ஓரத்தில் பார்டர் நேவி ப்ளூ கலரில் இந்த மாதிரி பார்டர் வரும். சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிசைன் வரும். சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் வந்து மேலே இந்த மாதிரி பார்டர் வரும், கீழே இந்த மாதிரி பார்டர் வரும். இது சாரியோட பல்லு டிசைன். இந்த சாரியோட பல்லு டிசைன். இதுக்கும் ப்ளவுஸ் ரன்னிங்கில் தான் வரும். இந்த சாரிக்கும் ப்ளவுஸு ரன்னிங்கில் தான் வரும். இதனோட ரேட்டும் 690. ஃப்ரீ ஷிப்பிங் இன்சைட் தமிழ்நாடு. அதர் ஸ்டேட்டுக்கு எக்ஸ்ட்ரா வரும். டிசைனே மஸ்டர்ட் கலரில் மஸ்டர்ட் கலர் மாதிரி, இதுவும் தேன் கலர் ஹனி கலர் மாதிரி தான் வரும். ஓரத்தில் பார்டர் இந்த மாதிரி வரும், கீழே மேலே இந்த மாதிரி பார்டர் வரும். சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் வரும். சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன். இது சாரியோட பல்லு டிசைன். சாரியோட பல்லு டிசைன் இந்த மாதிரி வரும். இதனோட ப்ளவுஸு இதுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் தான். மெட்டீரியல் ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். இதனோட ரேட்டும் 690. ஃப்ரீ ஷிப்பிங் இன்சைட் தமிழ்நாடு. அதர் ஸ்டேட்டுக்கு எக்ஸ்ட்ரா வரும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது இது கோரா மஸ்லின் சாரீ. கோரா மஸ்லின் சாரீலேயே ஓரத்தில் சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் வரும். சாரீ கலர் மெரூன் கலர். ஓரத்தில் இந்த மாதிரி பார்டர் வரும். சாரீ ஃபுல் டிசைன் இந்த மாதிரி வரும். சாரியோட பல்லு டிசைன் இது சாரியோட பல்லு டிசைன் இந்த மாதிரி வரும். ப்ளூ கலரில் இப்படி உள்ள ஃபுல்லாக டிசைன்ஸ் அந்த மாதிரி வரும். ஜக்கா டிசைன் அந்த மாதிரி வரும். சாரியோட ப்ளவுஸ் கலர் ப்ளூ கலரில் கீழே கைக்கு இந்த மாதிரி பார்டர் வரும். இதனோட ரேட்டும் 690. ஃப்ரீ ஷிப்பிங் இன்சைட் தமிழ்நாடு. அதர் ஸ்டேட்டுக்கு சேம் டிசைன்லேயே இதுவும் ஒரு மாதிரி லைட் ஆரஞ்சு கலர் மாதிரி வரும். தேன் கலர் மாதிரி தான் வரும். ஓரத்தில் பார்டர் இந்த மாதிரி வரும். சாரியோட பல்லு டிசைன் சாரியோட முந்தி இந்த மாதிரி வரும். ப்ளூ கலர் பிங்க் கலர் வந்து வரும். சாரியோட ப்ளவுஸ் கலர் சாரியோட ப்ளவுஸ் கலரும் இப்படி ப்ளூ கலரும் ஆரஞ்சு கலர் மிக்ஸ் ஆன மாதிரி வந்து பார்டர் இந்த மாதிரி வரும். இதனோட ரேட்டும் 690. நெக்ஸ்ட்டு சேம் மெட்டீரியலே ஒரு மாதிரி லைட் சாண்டில் கலர் மாதிரி கிரே சாண்டில் மிக்ஸ் ஆன மாதிரி கலர் வரும். ஓரத்தில் பார்டர் இந்த மாதிரி வரும். ரவுண்ட் டிசைன் வந்து ரெட் கலரில் வரும். மேலே இந்த மாதிரி பார்டர் வரும். சாரீ ஃபுல்லாக மேங்கோ போட்ட மாதிரி இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும். சாரீ ஃபுல்லாக சாரியோட பல்லு டிசைன் இது சாரியோட பல்லு டிசைன் மெரூன் கலரில் வரும். ஓரத்தில் இந்த மாதிரி பார்டர் வரும். இது சாரியோட பல்லு டிசைன். இந்த சாரிக்கு ப்ளவுஸ் ரன்னிங்கில் தான் வருது. இந்த சாரிக்கு ப்ளவுஸு ரன்னிங்கில் தான் வருது. இதனோட ரேட்டும் 690. ஃப்ரீ ஷிப்பிங் இன்சைட் தமிழ்நாடு. அதர் ஸ்டேட்டுக்கு எக்ஸ்ட்ரா வரும். இன்றைக்கி பார்க்குற கலெக்ஷன்ஸ் இவ்வளோ தான். இதில் உங்களுக்கு பிடிச்ச மெட்டீரியல்ஸு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மெட்டீரியல்ஸ் பற்றி ஏதாவது டவுட் இருந்ததுன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. தேங்க்யூ.